கைஸ் இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாஷ்பேக் மட்டும்தான். நருட்டோ எப்போல்லாம் நைன் டெயில்ஸ் சக்கராவை யூஸ் பண்ணுறானோ அது மட்டும்தான் ஃபுல்லாக வந்திருக்கும். அதனால அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். எபிசோடு ஸ்டார்டிங்கில் ஃபோர்த் டெய்லு நருட்டோ பார்த்துட்டு, எனக்கு உங்கள் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, நாங்கள் மனுஷனா நம்ப மாட்டோம், உங்களுக்கு எங்களோட ட்ரஸ்ட் வேணும்னா நான் சொல்கிறத செய்யணும்னு சொல்கிற மாதிரி வரும்போது நருட்டோ வந்து கண்டுபிடிச்சிடும். ஓகே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஸோ நான் பார்த்துக்கிறேன் நருட்டோ சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். குராமா பார்த்துட்டு, நருட்டோ இது நாள் வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்தே நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன், இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும், ஸோ நீ எதாவது கரெக்டாக பண்ணு, நீ எங்களை என்ன தான் டெய்லி பீஸ்ட்னு சொன்னாலும் உன்னோட உண்மையான ஃபீலிங்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து சேர்ந்ததே இல்லை, உனக்கு என்ன தோணுதா பண்ணுன்னு குராமா வந்து சொல்லும். நீங்கள் வந்து சாக்குரா எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே அடிபட்டு இருந்தவன், நீங்கள் கிளம்புறீங்களான்னு கேட்பானா. ஆமாம், இங்கே இருக்கிற எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, நாங்கள் மெயின் பேட்டில் ஃபீல்டுக்கு போகிறோம், நருட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட உதவி தேவைப்படுதுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஓகே, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிபட்டிருக்காங்க, ஸோ இவங்களாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு நருட்டோக்கு ஹெல்ப் பண்ண போகிறோன்னு சாக்குரா வந்து அங்கே ஹெட்டாக இருப்பாங்களா, ஸோ அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சிசினி வந்துட்டு சாக்குரா ரெடியான்னு கேட்பாங்களா. ஓகே ரெடின்னு சொல்லிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மெயின் பேட்டில் ஃபீல்டுக்கு வருவாங்க. இங்கே நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டெயில் கூட பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஃபோர்த் டெயிலேருந்து வெளியே இருக்கிறவே உன்னை சென்ஸ் பண்ணாமல் இருக்கணும், ஸோ அதுக்குள்ளே நீ எப்படியாவது வெளியே போகணுன்ற மாதிரி ஃபோர்த் டெயில் வந்து சொல்லும். ஓகே எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நான் வந்து பார்த்தேன் மங்கி அவன் ஒழுங்காக நருட்டோ வெளியே விட்டுன்ற மாதிரி பியும் கத்திட்டு இருப்பான். டோபி வந்து கண்டுபிடிச்சிருவான் நருட்டோ இருக்கிற இடத்த. ஓகே நீ இங்கே தான் இருக்கியா, நான் உன்னையும் சேர்த்துனா ஃபோர்த் டெயிலோட ஃபுல்லாக இழுத்துக்கிறேன்னு டோபி வந்துட்டு அந்த செயின் இருந்துச்சுல கெடோ ஸ்டாச்சுல, அந்த கெடோ ஸ்டாச்சுல அந்த செயினை ஃபோர்த் டெயில் ஃபுல்லாக கவர் பண்ணும். ஸோ கவர் பண்ணோடனே நருட்டோ எப்படியாவது வெளியே வானே எயிட் டெயில் வந்து கத்திட்டே இருக்கும். அந்த ஃபோர்த் டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கான்சியஸே இருக்காது. அப்போ டோபி வந்துட்டு ஓகே நருட்டோ இதோட உன்னோட கதை முடிஞ்சிருச்சுன்னு அவன் ஃபுல்லாக இழுப்பான். இங்கே ஆடும்போது வந்து நருட்டோ முழிச்சுக்கிறோன்னா, ஆஹா நான் இன்னும் வாய்க்குள்ளே தான் இருக்கேன்னா எப்படியாவது வெளியே போகணுன்ற மாதிரி நைன் டெயில் சக்கரா மோடுக்கு போவான். ஸோ போயிட்டு அதோட வாயை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுவான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைன் டெயில் சக்கரா மோடுனால இப்போதைக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஆஹா சோ என்னாச்சு, நான் வந்து இப்போ எப்படியாவது வெளியே போகணுமே, என்ன யோசின்ற மாதிரி நருட்டோ தலையை போட்டு பிச்சுக்கிடுவான். ஸோ பிச்சுட்டு இருக்கும்போது ஓகே நம்ம என்ன பண்ணலாம், ஓகே நம்ம எப்படியாவது வெளியே போனால் வெளியே வரேன்னு சொன்னோன்னே அவனுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். ஓகே நம்ம வந்து பண்ணுவேன் மங்கி வந்து நிறையா சாப்பிட்டா எப்படி வாந்தி எடுத்தானோ, ஓகே எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சுன்னு வாய்க்குள்ளே இருந்துட்டு மல்டி ஷேடோ குளோன் ஜுட்ஸுன்னு சொல்லுவான். ஸோ என்னன்னு பார்த்தா அதோட வாய் இது மூஞ்சியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போகும். என்னன்னு பார்த்தா நருட்டோ அந்த ஷேடோ குளோன் ஜுட்ஸு மூலமாக நிறையா ஆயிருப்பாங்க, சாரி மல்டி ஷேடோ குளோன் ஜுட்ஸு மூலமாக நிறையா வந்திருப்பான். ஸோ நிறையா சேஞ்ச் ஆனதுனால அதெல்லாம் வந்து வாய்க்குள்ளே வச்சிருக்க முடியாது. ஸோ அது ஃபுல்லாக வாமிட் எடுக்கிற மாதிரி இருக்குமா, நிறையா ஷேடோ குளோன்ஸ் எல்லாருமே வாய்க்குள்ளேருந்து வெளியே வந்து கீழே விழுவாங்க. நான் பி வந்து பார்த்துட்டு ஓகே நருட்டோ நீ வந்து ஸ்மார்ட்டாக செயல்பட்டுட்டா அப்படிதான்னு பி வந்து சொன்னோன்னே நருட்டோ கீழே விழுவான். ஸோ கீழே வந்து ஓகே நம்ம ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு, இப்போ வந்து அவர் சொன்னார்ல ஃபோர்த் டெய்ல், ஸோ அது மாதிரி ராடு வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கலான்னு பார்ப்பான். அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எங்கள் ராடு வந்து கழுத்து கீழே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாப்பா. நருட்டோ என்ன சொல்லுவான்னா அவங்க நாங்கள் பார்த்தோமே செஸ்ட்டில் தானே இருந்துச்சுன்னு நருட்டோ சொல்லுவான். அது வந்து நார்மலாக இருக்கும் போது இப்போ நாங்கள் வந்து டெய்ல்டு பீஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்கோம்ல, ஸோ அது வந்து கொஞ்சம் இறங்கிருக்கும், அதனால கழுத்து கீழே இருக்கும், ஸோ அதை மட்டும் எப்படியாவது எடுத்துருன்னு ஃபோர்த் டெயில் சொன்னோன்னே நருட்டோ தேட ஆரம்பிப்பான். ஸோ தேட ஆரம்பிச்சோன்னே டோபி வந்துட்டு நீ எவ்வளோதான் தேடினாலும் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, நீ உன்னோட முயற்சியை கைவிட்டுருந்த மாதிரி டோபி வந்து சொல்லுவான். ஆனால் நருட்டோ வந்து அந்த சக்கரா இருக்குல்ல, ஸோ அந்த சக்கரா எங்கேருந்து வருதுன்றதை கரெக்டாக பார்த்துட்டே இருப்பான். ஸோ பார்த்துட்டே இருக்கும்போது ஓகே இங்கே தான் இருக்கா, நான் வந்து சாரி அந்த சக்கரை வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆகிறத நருட்டோ பார்த்துருவோம். ஸோ பார்த்தோன்னே ஓகே நான் வந்து பார்த்துட்டு அது எங்கே இருக்குன்னு, ஓகே அதை வந்து ஃபோர்த் டேலேருந்து நீ மட்டும் அந்த ராடை எடுத்துட்டு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஃபோர்த் டேயில் வந்து சொல்லுவோம். நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போகும். ஓகே நீ வந்து என்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, நான் வந்து உன்னை எப்போனாலும் கில் பண்ணிடுவேன்ற மாதிரி ஃபோர்த் டேயில் சொல்லுவோம். அப்போ வந்துட்டு ஓகே நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி நருட்டோ அதோட கையிலலாம் ஏறி மேலே வருவான். ஸோ அப்போ அது சொல்லிட்டே இருக்கும், நீ வந்து நான் கான்சியஸாக இருக்க மாட்டேன், ஸோ நீ என்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்த மாதிரி ஃபோர்த் டேயில் சொல்லுவோம். அது அட்டாக் பண்ண வரும்போதெல்லாம் நருட்டோ வந்து நைன் டெயில் சக்கரா மோடுக்கு போயிட்டு அதோட கையை ஸ்டாப் பண்ணும். ஸோ கையை ஸ்டாப் பண்ணோன்னே என்னால் எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்க முடியும் தெரியல, நான் உடனே அந்த ராடை இதோட உடம்புலேருந்து எடுத்தாகணுன்ற அந்த இரும்பு ராடை இதோட உடம்புலேருந்து நான் எப்படியாவது எடுக்கணும் நருட்டோ ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ வந்துட்டு ஓகே இதுக்கு ஒரே வழி நைன் டெயில் சக்கரா மோட ஃபோர்ஸ் பண்ணி யூஸ் பண்ணோம். ஸோ யூஸ் பண்ணோன்னே ஒரே ஒரு கை மட்டும் கரெக்டாக அதோட கழுத்து கீழே போகும். ஸோ கழுத்து கீழே போனோடனே நம்மளால் எப்பயும் போல் அது ஏர்லேயே போயிட்டு அந்த ராடு இருக்கிற இடத்துக்கு போயிடும். ஸோ அந்த ராடு இருக்கிற இடத்துக்கு போனோடனே அந்த ராடை வந்து பிடிப்பான். ஸோ பிடிச்சோன்னே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கெடோ ஸ்டாச்சு பவர் இருக்குல்ல, ஸோ இந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா பெயின் டோபி வந்து சொல்லுவான் நருட்டோ இது வந்து நீ நினைக்கிற மாதிரி பெயினோட ஜுட்ஸு மாதிரி கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அதை யாரெல்லாம் டச் பண்ணுறாங்களோ அதோட சக்கரா ஃபுல்லாக இதை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும், நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொன்னோன்னே பி வந்துட்டு நருட்டோ அப்படிதான் வேகமாக இழுத்துருந்த மாதிரி பி கத்திட்டே இருப்பான். நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அதை எடுக்க முடியாமல் இழுத்துட்டு இருப்பான். டோபியோட அந்த சக்கரா செயின் நருட்டோ ஹோல்ட் பண்ணிட்டு அவனோட சக்கராவை அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கும். குராமா வந்து பார்த்துட்டு ஓகே நருட்டோ அப்படிதான் பண்ணுன்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கும். அப்போ ஃபோர்த் டேல வந்து அதே சொல்லலாம்,
அந்த ராடு மட்டும் எப்படியாவது வெளியே எடுத்துருன்ற மாதிரி ஃபோர்த் ரேல வந்து சொல்லுமா. நருட்டோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த ராடை எடுத்துட்டே இருப்பான். ஆனா அவனால ரொம்ப எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த செயின் இருக்குல்ல, அந்த கெடோ ஸ்டாச்சு, அத பவர் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோட சக்கராவை ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கும். அப்போ குராமாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் போகும். அதுல என்னன்னா நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து சொல்லியிருப்பால, நான் வந்து ஒரு ஒக்காகே ஆவேன்னு. அதே மாதிரி இவர்கிட்டயும் சொல்லியிருப்பான், இருக்காகிட்டயும். இதுக்கு முன்னாடி இருந்த ஒக்காகையை விட நான் ஒரு பெட்டரான ஒரு ஒக்காகே ஆவேன்னு சொல்லியிருப்பான். அப்புறம் அந்த ஜுனின் எக்ஸாம்ல சாரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக் தான் போயிட்டு இருக்கும். ஒரு ஷேடோ க்ளோன் எனக்கு வராத ஒரு ஜுட்ஸோ பண்ண சொல்கிறாங்களே இந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு அந்த ஸ்க்ரோலை தூக்கிட்டு போனால, இங்கேயும் ஷேடோ க்ளோனா எனக்கு இது வராதோ அதை தான் சொல்கிறீங்க இந்த மாதிரி. ஆனால் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருப்பான். அடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் பேண்ட் வாங்கிட்டு கிளாஸில் மாதம் உட்காந்துருப்பாங்க. ஸோ அது வரும். அதுக்கப்புறம் அந்த வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸே யாரும் இருக்க மாட்டாங்க இந்த உலகத்தில். அந்த சின்ன பையன் சொல்லியிருப்பான். ஸோ நருட்டோ என்ன சொல்லியிருப்பான்னா, ஹீரோஸ் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க, நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன்னு நருட்டோ வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மெமரிஸ்லாம் வரும். அப்போ நெஜி என்ன சொல்லியிருப்பான்னா, உனக்கு ஏன்னா விதியை உன்னால் மாற்ற முடியாதுன்ற மாதிரி நெஜி சொல்லியிருப்பான். ஆனால் நருட்டோ வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நம்மளோட விதியை நம்ம மாற்றி காட்டலாம் நான் வந்து சொல்லியிருப்பான். அதே மாதிரி சுனாடையும் உன்னால் எதுவும் கற்றுக்க முடியாது, அந்த ரசிகனை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களா. ஆனால் நருட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒன் வீக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகனை கற்றுட்டு காபூட்டை வந்து அடிச்சிருப்பான். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோலாம் முடியாது, உன்னோட முயற்சியை கைவிடுன்னு சொல்லியிருக்காங்களோ, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ ஃபுல்லாக அவங்க நினைக்காதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ நடத்தி காமிச்சிருப்பான். ஸோ அந்த மெமரிஸ் தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கும். அப்புறம் பெயினோட ஃபைட் பண்ணல. ஸோ பெயினோட ஃபைட் பண்ணும்போது அந்த லாஸ்ட் சீன் வரும். பெயினும் அதே தான் சொல்லியிருப்பான், உன்னோட முயற்சி வந்து கைவிட்டுரு, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதின்றதே கிடையாது, நீ எவ்வளோதான் தேடினாலும் இந்த சபிக்கப்பட்ட உலகத்தில் ஒரு அமைதியே இருக்காது, ஸோ உன்னோட முயற்சியை கைவிடுன்னு பெயினும் சொல்லியிருப்பான். நருட்டோ அதே தான் சொல்லியிருப்பான், இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னோட லைஃப்பில் எவ்வளோ பெயின் இருந்தாலும் நான் என்னோட வழியில் போயிட்டு தான் இருப்பேன். நான் இந்த அமைதியை நான் ஒரு நிலையான அமைதியை நான் இந்த உலகத்துக்கு கொண்டு வரேன் பெயினுக்கு நருட்டோ ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் என்னன்னா நருட்டோ கிட்ட யாரெல்லாம் உன்னால் முடியாது, உன்னோட முயற்சியை கிவ் அப் பண்ணிடுன்னு சொல்லியிருப்பாங்களோ, ஸோ எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் பண்ண முடியும், நான் என்னோட முயற்சியை கைவிட மாட்டேன் நருட்டோ சொல்லிட்டு அவங்க செய்ய முடியாததை நருட்டோ வந்து செஞ்சு காமிச்சிருப்பான். அதுக்கப்புறம் லீஃப் வில்லேஜ் ஃபுல்லாக அவனை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, ஒரு நல்ல ஒரு சினோபியா. அப்புறம் ஃபோர்த் ரயில் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஒரு ஆக்டோபஸ் பி மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து கியூபிக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஓகே நருட்டோ, அப்படிதான் நீ வந்து எங்க டெய்ல்டு பீஸ்டுக்காக ஏதோ பண்ணணும்னு நினைக்கிற, அதையே நீ பண்ணு, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுன்ற மாதிரி கியூபி வந்து சொல்லும். நருட்டோ வந்து அந்த இரும்பு ராடை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருப்பான். ஃபோர்த் டேல வந்து நருட்டோ அப்படிதான் எப்படியாவது ட்ரை பண்ணி எடுத்துருன்ற மாதிரி ஃபோர்த் டேல சொல்லிட்டே இருக்கும். அப்போ நருட்டோட ஒரு குளோன் வந்து மற்ற ஒரே ஷேடோ குளோன் ஃபோர்த் டெயிலோட வாய்க்குள்ள இருக்கும். அந்த ஷேடோ குளோன் வந்து பார்த்தீங்கன்னா சேஜ் மோடுக்கு போயிடுவான். ஸோ சேஜ் மோடுக்கு போயிட்டு உள்ளேருந்து அவன் ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்துட்டு இருப்பான். வெளியே இருக்கிற நருட்டோ அந்த ராடை வந்து வெளியே எடுக்க ட்ரை பண்ணுவான். அவன் வந்து கரெக்டாக அந்த ராடு இங்கே தான் இருக்குன்ற மாதிரி சேஜ் மோட்லுக்கு போயிட்டு அந்த ராடை தேடிட்டு இருப்பான். ஸோ அந்த ராடை தேடிட்டு இருக்கும் போது ஓகே இங்கே தான் இருக்கு, என்னோட ஒரிஜினல் நருட்டோ வெளியே தான் இருக்கும், ஓகே இங்கே அடிச்சா கரெக்டாக இருக்குன்னு நருட்டோ வந்து சொல்லுவான். இப்போ கியூபி பார்த்துட்டு ஓகே நருட்டோ உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுன்ற மாதிரி கியூபி வந்து சொல்லுவான். ஓகே நீ பண்ணுறது கரெக்டு தான். நீ நருட்டோ வந்து அவனோட சேஜ் மோட்ல ஃப்ராக் ஸ்லாப் மூலமா அடிப்பான். ஸோ அந்த ஃப்ராக் ஸ்லாப் மூலமா அடிச்சது அந்த வைப்ரேஷன் மூலமா அந்த ராடு அதோட கழுத்து கீழே இருந்துச்சுல, ஸோ அந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரும்போது வெளியே இருந்த நருட்டோ வந்து அந்த ராடை ஃபுல்லா எடுப்பான். ஸோ ஃபுல்லா எடுத்தோன்னே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நருட்டோ இப்படிதான் இருக்கணுன்ற மாதிரி கியூபி வந்து சொல்லும். அதோட எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோட பார்க்கலாம். பை பாய்.